இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? பார்க்கலாம் இருங்க. இதில் பாருங்கள், நான் வந்து ஃப்ளார்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸ். அதுதாங்க இந்த பாக்ஸில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 கிடைக்குங்க. நீங்கள் இதை எங்கே வேணாலும் ப்ளேஸ் பண்ணலாம். டிவி யூனிட்டில் ப்ளேஸ் பண்ணலாம், இல்லை கிச்சனில் கவுண்டர் டாப்பில் நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும் நல்லாயிருக்கு, இல்லை வார்ட்ரோப்பில் ப்ளேஸ் பண்ணலாம், இல்லைனா உங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்கே வேணாலும் ப்ளேஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க, ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து பிங்க் வித் ஒயிட் இருக்குது, க்ரீன் வித் ஒயிட் இருக்குது, எல்லோ வித் க்ரீன் இருக்குது, பர்பிள் வித் ஒயிட் இருக்குது, ஆரஞ்ச் வித் பிங்க் இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள் ப்ரௌன் கலரில் இருக்குது. இது வந்து 8 செட்டு, சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 217. அவ்வளோதாங்க, உங்களுக்கு வந்து 8 கிடச்சிரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.